என்னோட பேர் மோனிஷாங்க. நம்ம அக்ஷா நேச்சர் ஃபார்மும் ஃபேக்ட்ரி எல்லாமே முத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நம்மளோட எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே மருதாணி வந்து பேஸ் ப்ராடக்ட்ஸாக வச்சு தான், பேஸ் மெட்டீரியலாக வச்சு தான் பண்ணுறோம். ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்ச மரம், இதிலிருந்து தான் நம்ம அரப்பு தழை எடுக்கிறோம். இந்த அரப்பு தழை வந்து நம்ம தனியாக வந்து கல்டிவேட்லாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது வந்து மரம், இது தானாக முளைக்கணும். இது வந்து நம்ம வெட்டிவேர் க்ரோ பேக்ஸில் தான் வந்து நம்ம க்ரோ பண்ணுறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து வெட்டிவேரில் வந்து ஹைட்ரோசோல் எடுக்கிறோம். அதை வந்து நலங்கு மாவில், அந்த க்ரீம்ஸில், அந்த மாதிரி நிறையா பர்பஸ்க்கு நம்ம வெட்டிவேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதிலிருந்து தான் வந்து நம்ம ஹைட்ரோசோல் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் பர்பஸில் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஷாம்பூ, அதுக்கப்புறம் லோஷன், க்ரீமு, டால்கம் ஃப்ரீ பவுடர்ஸு, ஃபேஸ் பேக்ஸு, ஜெல்ஸு, அந்த மாதிரி சொல்லி 47 வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வணக்கம் மேடம். வணக்கங்க. முதல்ல உங்களோட பேர், அதுக்கப்புறம் நம்மளோட அக்ஷா நேச்சர் கம்பெனி எங்கே இருக்குது அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொகேஷனை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. என்னோட பேர் மோனிஷாங்க. நம்ம அக்ஷா நேச்சர் ஃபார்மும் ஃபேக்ட்ரி எல்லாமே முத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. காங்கேயத்து பக்கத்தில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுங்க. சரி, நம்ம ஃபார்மில் இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ நம்மளோட ஃபார்மில் என்னென்னலாம் கல்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னா, வெட்டிவேறு, மருதாணி, செம்பருத்தி, அதுக்கப்புறம் கோகோனட் ஆயிலுக்காக தென்னை மரம், அந்த மாதிரி வைட் வெரைட்டி ஆஃப் ஹர்ப்ஸ் வந்து நம்மளோட நீடுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி லெவலில் கல்டிவேட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்க. இப்போ எல்லாமே பியூர் ஆர்கானிக்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாங்க. நம்மளுமே ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து 3 to 4 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க. அந்த ஆர்கானிக் ஃபார்மிங்லேருந்து வர்ற ப்ராடக்ட்ஸ் வச்சு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்க. இப்போ நம்ம அக்ஷா நேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான ப்ராடக்ட்டுங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம வந்து நம்மளோட ஃபார்மிலிருந்து கல்டிவேட் பண்ண ப்ராடக்ட்ஸ்லேருந்து அரௌண்ட் 47 ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படிங்கிறக்காக முடிஞ்ச அளவு ஆர்கானிக் பண்ணுறோம். உங்களுக்கே தெரியும், எல்லாமே 100% ஆர்கானிக் கொண்டு வர முடியாதுங்கிறது தெரியும். அதனால் நம்ம ஃபுட் கிரேட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து சில ப்ராடக்ட்ஸில் நம்ம ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அதனால தான் நம்மளோட லைஃப் ஸ்பேனுமே பார்த்தீங்க அப்படின்னா 6 to 7 months தான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்ஸ்க்குமே வந்து நம்ம லைஃப் ஸ்பேன் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது நேச்சுரல் ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்து நம்ம அப்படியே எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே யூஸ் பண்ணுறோங்க. இப்போ இந்த மாதிரி இத்தனை வகையான ப்ராடக்ட் பண்ணுறீங்க, ஆரம்பத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா எப்படி வந்தது? எங்கேருந்து இந்த பயணம் வந்து உங்களுக்கு தொடங்குச்சு? இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நானும் வீட்டில் சின்ன ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து உள்ளே வந்து கிச்சனுக்குள்ளே வச்சு பண்ணிகிட்டு இருந்த ப்ராடக்ட்ஸ் தான். என்னோட கிட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஸ்கின்னு. ஸோ அவளுக்காக வந்து சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் பண்ணி அவளோட ஸ்கின்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம ஃபார்ம்லேயே வந்து நேச்சுரலாகவே நிறைய சோர்ஸஸ் இருந்தது. ஆலுவேரா, அரப்பு, பெரண்டை, மருதாணி, கருவேப்பிலை எல்லாமே இயற்கையாக எந்த மருந்துமே இல்லாமல் கிடச்சிட்டு இருந்தது. ஸோ அதை வச்சு நான் அவளுக்கு ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி பண்ணி நான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கல நல்ல ரிசல்ட்டும் இருந்துச்சு. அவங்கள்ட்ட வந்த ஃபீட்பேக்ஸும் நல்லா இருந்துச்சு. நம்ம இவ்வளோ நல்லா பண்ணையில் அதை ஏன் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு நான் ஃபஸ்ட்டு R&D பண்ணி சாயில் டெஸ்ட்லாம் பண்ணி, ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம பிஸ்னஸாக பண்ணையில் ப்ராப்பராக பண்ணணும் எதையுமே. ஸோ அதுக்காக நான் வந்து நம்மளோட மண் வளம் என்ன, அதில் என்ன விளையும் அப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலேருந்து க்ரோ பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்ஸ் எடுத்து நான் R&D பண்ணி என்ன மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒன்று கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் அந்த அரப்பு ஷாம்பூ. அதுதான் நம்மளோட பெரிய ஹைலைட்டான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ அதிலிருந்து டெவலப் ஆனது தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே. இப்போ ஒரு கஸ்டமர் நீடுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் வந்து எந்த ப்ராடக்ட்டுமே ஆசிட்டிஸ் நாங்கள் கொண்டு வந்துட மாட்டோம். அதோட ரிசல்ட் செக் பண்ணுவோம். அது வந்து சேஃப் ஆன் ஸ்கின்னானு லேப் டெஸ்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு லாங் ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து எப்போவுமே நான் லான்ச் பண்ணுவோங்க. சரி, ஓகே மேடம். இப்போ நம்ம வந்து ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணுறோம், ஒரு காஸ்மெட்டிக்ஸ் பண்ணுறோம், ஒரு ஹேர் ஆயில் பண்ணுறோம், ஒரு ஃபேஸ் க்ரீம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர் லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்கணும். ஸோ அது எல்லாமே வாங்கிட்டீங்களா எப்படிங்க மேடம்? கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம எது பண்ணாலுமே ஒரு அப்ரூவல் ப்ரூஃப் இருந்தால் தான் நம்ம கஸ்டமர்கிட்ட காமிக்க முடியும். என்னதான் நான் நல்லதுன்னு சொன்னாலும் அந்த கையில் ப்ரூஃப் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து NABL சர்டிஃபைட் லெபார்ட்டரியில் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து டெஸ்ட் பண்ணி நம்ம ஃபார்முலேஷன்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து ப்ராப்பரான அப்ரூவல் அண்ட் லைசன்ஸ் வாங்கி தான் நம்ம இந்த எல்லாமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து 3 countries எக்ஸ்போர்ட்ஸும் பண்ணுறனால எல்லா லைசன்ஸுமே நம்மள்ட்ட வந்து ப்ராப்பராக இருக்குங்க. ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 47 வகையான ப்ராடக்ட் வந்து பியூர் ஆர்கானிக்காக வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 47 வகையான ப்ராடக்ட்டும் என்னென்ன ப்ராடக்ட்டு, இதனால் மற்றவங்களுக்கு என்னென்ன யூசஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேடம். கண்டிப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணதே வந்து அரப்பு ஷாம்பூவில் தான். ஸோ இதில் அரப்பில் பார்த்திங்கன்னா அரப்பு, மருதாணி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஆலுவேரா, ரைஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர் எல்லாமே ஆல் டுகெதராக ஒரே ஷாம்பூவில் கொடுக்குறோம். இது வந்து ஈவன் வந்து பேபிஸ்
குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு என்ன சொல்ல பாரஃபின், சல்ஃபேட்ஸ் அந்த மாதிரி எந்த ஹார்ஷ் கெமிக்கல்ஸுமே இதில் ஆட் பண்ணலைங்க. நேச்சுரல் ஃபுட் கிரேட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணி பண்ணுறனால எந்த ஏஜ் குரூப்ஸும் யூஸ் பண்ணலாம். இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ரெஷ் ஜூஸாக யூஸ் பண்ணையில் உங்களோட பாடி ஹீட்டை வந்து அது கம்ப்ளீட்டாக குறைக்கும். அது இல்லாமல் வந்து அரப்பு அப்படிங்கிறது நேச்சுரல் ஃபோமிங் ஏஜென்ட். ஸோ அது இருக்கிறனால நம்மளுக்கு கண்டிஷனிங் வந்து நம்ம ஹேருக்கு நேச்சுரலாகவே கிடைக்கும். இதெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ் ஜூஸாக அதை ஆட் பண்ணையில். ஸோ அதனால தான் நம்மளோட எக்ஸ்பைரி டேட்மே 6 to 7 months தான் இருக்குது. ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ஸை வந்து ரொம்ப லாங் லைஃப் வந்து நம்மளால் வச்சுருக்க முடியாது. இதுதான் நம்மளோட ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்ஸ் அண்ட் ஹைலைட்டான ப்ராடக்ட்ஸே நம்ம அரப்பு ஷாம்பு தான். அதில் 2 வெரைட்டி பண்ணுறோம். அட்வான்ஸ் அரப்பு ஷாம்பு. இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இதில் வந்து அடிஷ்னலாக வந்து ஷியா பட்டரும் சில்க் ப்ரோட்டீன் அப்படிங்கிற 2 விஷயம் இதில் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதில் இல்லாத இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட்ஸ் தான். இது வந்து அட்வான்ஸ்டாக இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த ப்ராடக்ட்ஸ் தான் இந்த அட்வான்ஸ் அரப்பு ஷாம்பு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 வெரைட்டிஸ் ஆஃப் பாடி வாஷ் பண்ணுறோம். இது வந்து ஹென்னா பாடி வாஷ், பியூராக மருதாணியில் பண்ணுறது. ஏன் மருதாணியில் பாடி வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா, மருதாணி நம்ம உள்ளங்கையில் வச்சாவே நல்ல கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ வந்து நம்ம பாடி ஹீட்டை மெயினாக குறைக்கிறது. ஏன்னா ஹீட் தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா வாரத்தில் ஒரு 2 வாட்டியாவது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா நம்ம பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி பாடி ஹீட்னால தான் ஹேர் ஃபால் ஆகுறது, நம்ம ஹீட் பாயில்ஸ் வர்றது. ஏன்னா ட்ராவல்ஸ் நிறையா பண்ணுறோம், டெய்லியுமே ஒர்க் போகிற பீப்புள் இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூலிங்கான ஐட்டத்தை நம்ம பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக கொண்டு வந்தது தான் ஹென்னா பாடி வாஷ். ஈவன் கிட்ஸுக்குமே கொடுக்கலாம். ஸ்போர்ட்ஸ் போகிறாங்க, கிரவுண்ட்ஸில் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற கிட்ஸ்க்கெல்லாம் வந்து ஹென்னா பாடி வாஷ் வந்து நல்ல சொல்யூஷனாக இருக்கும். ஸோ அதே சேம் திங் வந்து ரோஸில் பண்ணுறோம், பியூர் பன்னீர் ரோஸில். இது வந்து ஈவன் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிற பீப்புள்ஸ்க்குமே வந்து இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு எஃபெக்ட்ஸும் அவங்களுக்கு வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து க்ரீம்ஸில் வந்து 2 வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீம்ஸ் வந்து பண்ணுறோம். இது வந்து டே க்ரீம்னு சொல்கிறோம். இது என்ன அப்படின்னா ரோஸ் ஹைட்ரஸாலும் ஆல்மண்ட் ஆயிலில் மட்டும் பண்ணுறது. நம்ம பாடி ஃபுல்லாக பாடி லோஷனாகவும் அப்ளை பண்ணலாம், ஃபேஸ் க்ரீமாகவும் இது அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் பிரைட்டனிங் க்ரீம். இது வந்து அதிமதுரம், க்ரீன் டீ, ஹென்னா இது எல்லாமே மிக்ஸ்டாக ஆல் டுகெதராக பண்ணுறோம். இது என்னென்னா ஏஜிங் ஃபேக்டரை கம்ப்ளீட்டாகவே கண்ட்ரோல் பண்ணுது நம்ம ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ணையில். ஸோ இது வந்து 2 வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீம் பண்ணுறோம். அது இல்லாமல் பேபி க்ரீம் வந்து தனியாக பண்ணுறோம். இந்த பேபி க்ரீமில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி பிரைட்னஸை வந்து கிட்ஸோட கலரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த இதில் வந்து கேரட், பீட்ரூட் வந்து அடிஷ்னலாக ரோஸ் வாட்டர், ஆல்மண்ட் ஆயிலோட இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பேபி பட்டர். ஸோ இதில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீம்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் பட்டர் பண்ணுறோம். இது வந்து வாழைப்பழத்தில் பண்ணுறதுங்க. வாழைப்பழத்தை நீங்கள் நார்மலாக அரைச்சி நம்ம வெடிப்பு இருக்கிற இடத்துல போட்டிங்கனாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் மருதாணி, வாழைப்பழத்தை வந்து நல்லா மிக்சியில் மைய அரைச்சி அதை நீங்கள் வெடிப்புக்கு போட்டுட்டு வந்தாலுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்ம அதையே அப்படியே வந்து ஃபுட் பட்டரில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். வாழைப்பழம், ஹென்னா, கொதிக்க வச்ச தண்ணி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஃபுட் பட்டர் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜெல்ஸில் 2 வெரைட்டிஸ் ஆஃப் ஜெல்ஸ் பண்ணுறோம். இது வந்து பியூர் ஆலோவேரா ஜெல், இது வந்து க்ளீன் அண்ட் கிளியர் ஜெல். இந்த பியூர் ஆலோவேரா ஜெல் பார்த்திங்க அப்படின்னா நம்மளது வந்து டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டாக இருக்காது, இது மாதிரி பால் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம நார்மல் மார்க்கெட்லேயே அவைலபிள் ஜெல்ஸ் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டாக ஜெல்லி ஃபார்மில் இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா டைரெக்டாக ஆலோ ஜூஸை எடுத்து 100% ஆலோ ஜூஸ் கூட ஜாந்தம் கம் அப்படின்னு பிளான்ட்லேருந்து கிடைக்கிற கம்ஸோட மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் அப்படியே கொடுக்குறனால இதுதான் வந்து ஒரிஜினல் ஆலோ ஜெல்ஸுங்க. நம்ம டிஇஏ அந்த மாதிரி எந்த கெமிக்கல்ஸுமே இதில் வந்து ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ இதில் வந்து க்ளீன் அண்ட் கிளியர் ஜெல்னு இன்னொரு வெரைட்டி பண்ணுறோம். இது என்ன அப்படின்னா நம்ம வந்து மெலாஸ்மான்னு சொல்லுவோம். 1 இயர்க்குள்ளே வந்த மங்கு, அந்த வெயில்னால் வர டேனு எல்லாத்தையுமே வந்து மெயின்லி ஃபார் ஆயிலி ஸ்கின்னுக்காக கொண்டு வந்தது. இதில் வந்து மஞ்சள், பூலாங்கிழங்கு, கோரக்கிழங்கு, அதுக்கப்புறம் பெப்பர்மின்ட் ஆயில்ஸ், லெமன் அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக பண்ணுற ஜெல் தான் இது. இந்த 2மே மெயின்லி ஃபார் ஆயிலி ஸ்கின்னுக்காக கொண்டு வந்தது தான் இந்த 2 ஜெல்லுமே. நெக்ஸ்ட்டு ஃபேஸ் வாஷஸ். இந்த ஃபேஸ் வாஷஸில் 3 வெரைட்டிஸ் பண்ணுறோம். இது வந்து பப்பாயா ஃபேஸ் வாஷ், இது வந்து காஃபி ஃபேஸ் வாஷ், இது வந்து நீம் ஆலோவேரா ஃபேஸ் வாஷ். 3 வெரைட்டிஸில் பண்ணுறோம். இந்த பப்பாயா ஃபேஸ் வாஷ் வந்து அப்படியே பழத்தை எடுத்து அந்த பல்ப்பை அரைச்சி அந்த ஜூஸ்லேருந்து பண்ணுறது. சேம் இந்த காஃபி என்ன பண்ணுவோன்னா காஃபி பீன், பியூர் காஃபி பீனாகவே வாங்கி அதை அரைச்சி அதிலிருந்து பண்ணுறது. சேம் திங் நீம் ஆலோவேராக்கும் அதே தான்.
நீம் ஆலோவேராவை டைரெக்டாக எடுத்து ஜூஸ் பண்ணி தான் வந்து பண்ணுறோம். ஸோ இதில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் ஃபேஸ் வாஷஸ் இருக்குது. சென்சிட்டிவ் ஸ்கின்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து பப்பாயா சூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். மித்த எந்த ஸ்கின் பீப்புள்ஸாக இருந்தாலுமே இந்த 3 வெரைட்டிஸில் நீங்கள் எது வேணாலுமே சூஸ் பண்ணிக்கலாம். காஃபி எதுக்கு அப்படின்னா இந்த டேன், டர்ட் அண்ட் டஸ்ட் நிறையா பிளாக் டேன் ஆன ஸ்கின்ஸ் எல்லாம் வந்து மோஸ்ட்லி காஃபி ப்ரிஃபர் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஆயில் கண்ட்ரோலுக்காக கொண்டு வந்தது தான் நீம் ஆலோவேரா. ஆயில் ஸ்கின்னுக்கு வந்து நீம் ஆலோவேரா ஃபேஸ் வாஷ் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கின்னை பொறுத்து எப்போவுமே நீங்கள் ஒரு ப்ராடக்ட்ஸ் சூஸ் பண்ணால் தான் அது உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆகும். நம்மளது ட்ரை ஸ்கின்னா, ஆயிலி ஸ்கின்னா, காம்பினேஷன் ஸ்கின்னா, சென்சிட்டிவ் ஸ்கின்னான்னு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கின்னை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து நல்லாவே செட் ஆகும். இப்போ வந்து அதில் வந்து ஆயில்ஸில் வந்து 2 வெரைட்டிஸாகவும் இருக்குது. இது வந்து பியூர் ஆல்மண்ட் ஆயில், அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து மசாஜுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பிகாஸ் இதில் எந்த கலரிங் ஏஜென்ட்டோ இல்லை ஸ்மெல்லுக்காக வந்து ஃப்ளேவரிங் எசன்ஸோ நம்ம இதில் ஆட் பண்ணலாம். பியூராக அப்படியே மரச்செக்கில் ஆட்டி ஆல்மண்டை அப்படியே ஆயில் வந்து எடுக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஹேர் ஆயில் வந்து 52 ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயிலு. ஸோ இது வந்து நம்ம இரும்பு கடாயிலேயே காய்ச்சி 2 டேஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்து ஃபில் பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல அயன் கண்டென்ட் இருக்கனால ஹேரை வந்து எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு பொல்யூஷனால் ட்ராவல்னால ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா இது கண்டிப்பாகவே நல்லாவே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டால்கம் ஃப்ரீ பவுடர்ஸ். டால்கம் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் நம்ம ஆட் பண்ணாத நம்ம கிட்டேயே கிடைக்கிற ஒரு குச்சிக்கிழங்கு மாவை வச்சு இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணுறனால ஈவன் பேபிஸ்லேருந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம், எந்த இஷ்யூஸுமே வராது. ஸோ இது கூட என்னென்னா எசென்ஷியல் ஆயில், பவுடர்ஸ், ரோஸ் பவுடர்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆல் டுகெதராக பண்ணுறோம். இதில் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம வந்து 2 ஃபேஸ் பேக்ஸ் பண்ணுறோம். இது வந்து நலங்கு மாவு, ஸோ கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, வேப்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 34 ப்ராடக்ட்ஸில் ஆட் பண்ணுறோம். வசம்பு, குப்பமேனி, துளசி, ரெட் சாண்டல்வுட்டு, ஆரஞ்ச் பீல் பவுடர், வில்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இது பிறந்த குழந்தையிலேருந்தே நம்ம நலுங்கு மாவு பாத் பவுடராகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸ் பேக்ஸில் பிம்பிள்ஸ் எமோஜ் அவுட் ஆகுது, இந்த 15-16 ஏஜஸில் ஆகிற பீப்புள்ஸுமே இதை வந்து யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து ஃப்ரூட் பேக். ஃப்ரூட் பேக் எதுக்கு அப்படின்னா இதில் வந்து மஞ்சள் ஆட் பண்ணுவோம். இது வந்து மஞ்சள் கிடையாது, பியூர் ஃப்ரூட், பப்பாயா, ஸ்ட்ராபெரி அண்ட் தென் பீட்ரூட், கேரட் எல்லாமே மிக்ஸ் டுகெதராக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் பண்ணுற பவுடர்ஸுங்க. இதெல்லாம் சம் ஆஃப் த வெரைட்டிஸ் நம்ம வந்து பண்ணுற ப்ராடக்ட்ஸுங்க. சரி, ஓகேங்க. ஸோ இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ ப்ராடக்ட்ஸையும் உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுதா? இதுக்கு நல்ல வரவேற்பு வந்து இன்றைக்கி இருக்குதுங்களா? கண்டிப்பாக இருக்குதுங்க. நம்மளோட எல்லாருமே வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண வைக்கிறங்கிறது ரொம்ப ஈஸி. ப்ராடக்டை பேசி யூஸ் பண்ண வச்சிடலாம். பட் நம்ம செகண்ட் டைம் வாங்கினா தான் அது நம்மளோட சக்ஸஸ்ஸுங்க. ஸோ நம்மள்ட்ட இருக்கிற 1000 கஸ்டமரே ரெகுலர் கஸ்டமர். நியூவாக இருக்கிற வாங்குகிற கஸ்டமர்ஸ் ஆட் ஆன் ஆகிட்டே தான் இருப்பாங்க. பட் நம்ம பழைய கஸ்டமர்ஸ் நம்மளை விட்டு எப்பவுமே போக மாட்டாங்க. ஈவன் நம்மளோட எல்லா டெய்லி ஆர்டர்ஸ்லையுமே கண்டிப்பாக வந்து 90% வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, 10% நியூ கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. சரி, ஓகேங்க. இப்போ இவ்வளோ வகையான ப்ராடக்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ வகையான ப்ராடக்ட்ஸ் பண்ணுற யூனிட்டு, உங்களோட ஃபார்மு எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம் மேடம். கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே. இது வந்து நம்மளோட கோகனட் ஃபார்மு. இங்கிருந்து தான் நம்ம தேங்காய் பறித்து அதை வந்து நம்ம மரச்செக்கில் கொடுத்து ஆட்டி அந்த எண்ணெயை தான் நம்ம க்ரீம்ஸு, லோஷன்ஸில், அது இல்லாமல் நம்ம எண்ணெய் காய்ச்சறக்கு அப்படின்னு எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து ஒரே ஃபார்மிலிருந்து எடுக்கிற எண்ணெயை தான் நம்ம வந்து நம்மளோட காஸ்மெட்டிக்ஸில் வந்து பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் வேறு சோர்ஸ் பண்ணி நம்ம கோகனட் வாங்கினாலுமே அது ஆர்கானிக்னு சொன்னாலும் அதில் சல்ஃபர் கண்டென்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா அதில் ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது நம்மக்கிட்டேருந்தே வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆரிஜின் எதுன்னு தெரியும், அதோட பியூரிட்டியும் தெரியும். நம்மளோட குவாலிட்டி இவ்வளோ கொடுக்கறதுக்கு ரீசனே வந்து நம்ம அவ்வளோ பியூராக நம்ம வந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கறது தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே மருதாணி வந்து பேஸ் ப்ராடக்ட்ஸாக வச்சு தான், பேஸ் மெட்டீரியலாக வச்சு தான் பண்ணுறோம். ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும், நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வந்து ஷாம்பில் யூஸ் பண்ணுறோம். ஏன் ஷாம்பில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து பாடி ஹீட்டை குறைக்குது மெயினாக. ஸோ நம்ம தலையில் வந்து நல்ல சில்லுன்னு வைக்கையில் நம்மளோட ஹோல் பாடி ஹீட்டையும் வந்து தலையில் குறைக்குது. ஸோ ஹேர் க்ரோத்துக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணுது. நம்ம ஹேர் ஆயிலையும் சரி, ஷாம்பூலையும் சரி, க்ரீம்ஸில், பாடி வாஷில், அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே பேஸ் ப்ராடக்ட்ஸாக மருதாணி வச்சுருக்கனால இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 150 to 200 கன்று வந்து மருதாணியை வச்சுருக்கோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்ச மரம். இதிலிருந்து தான் நம்ம அரப்பு தழை எடுக்கிறோம். இந்த அரப்பு தழை வந்து நம்ம தனியாக வந்து கல்டிவேட்லாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது வந்து மரம், இது தானாக முளைக்கணும். இது நம்ம வேலிக்கால் நம்ம காட்டை சுற்றி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 மரத்துக்கு மேலேயே இருக்குது. நம்ம எவ்வளோ பிளென்டி ஆஃப் குவான்டிட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஆளுகளே விட்டு நம்ம பறித்து இதைத்தான் ஷாம்புக்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து நேச்சுரல் கண்டிஷ்னரும் கூட. ஏன்னா இது எல்லாத்துக்குமே தெரியும் கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கு. இதை நீங்கள் அப்படியே கொண்டு போய் பச்சையாக நம்ம செக்கில் ஆட்டினோம் அப்படின்னா அவ்வளோ ஃபோம் வரும். ஏன்னா அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து கண்டிஷனிங் வந்து நம்ம ஹேருக்கு கொடுக்குறதே வந்து இந்த அரப்பு தான். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து ஷாம்பு மேக் பண்ணுறோங்க. இது வந்து நம்மளோட செம்பருத்தி ஃபார்மு. இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஃபார்மர்ஸ்ட்டை கொடுத்து செடி கொடுத்து அதிலிருந்து வாங்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அது நம்மளுக்கு பத்தாத இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம ஃபார்ம்ஸ்லேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 1 மந்த் ஆகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500 செடி பக்கம் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு பூ தான் பூத்துட்ருக்குது. ஒரு 1/2 கிலோ 1 கிலோ ரேஞ்சஸில் வருது. இன்னும் 3 மந்த்ஸில் வந்து இது நல்லா ஃபார்ம் ஆகி நிறையா பூக்கள் கொடுக்கும். நம்மளுக்கும் சஃபிஷியண்ட்டாக இருக்கும் ரா மெட்டீரியல்ஸுங்க. இது வந்து நம்மளோட சோலார் ட்ரையருங்க. இதில் தான் எல்லாமே காய வைப்போம். இது நம்மளை வந்து ஓனாகவே போட்டுட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறையா காய வைக்க வேண்டிய நெசிட்டி இருக்கனால இப்போ மருதாணி பறித்த மருதாணியை தான் நம்ம வந்து காய வைக்கிறோம். இதில் வந்து அரப்பு, அதுக்கப்புறம் பப்பாளி, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா துளசி, எல்லா ஹர்ப்ஸுமே இதில் வந்து மோஸ்ட்லி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கெடாமல் இருக்குங்க. அதுக்காக இதில் போட்டு தான் நம்ம வந்து எடுத்து போடுவோம். இது வந்து நம்ம வெட்டிவேர் க்ரோ பேக்ஸில் தான் வந்து நம்ம க்ரோ பண்ணுறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து வெட்டிவேரில் வந்து ஹைட்ரோசோல் எடுக்கிறோம். அதை வந்து நலங்கு மாவில் அந்த க்ரீம்ஸில் அந்த மாதிரி நிறையா பர்பஸ்க்கு நம்ம வெட்டிவேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம வெளியே இருந்து தான் சோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கடலூர் அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸில் இருந்து அங்கேயுமே நல்ல பியூர் ஃபார்மா அப்படின்னு பார்த்து தான் வாங்கிட்டு இருந்தோம். இருந்தாலுமே ஒரு R&D மாதிரி க்ரோ பேக்ஸில் வந்து க்ரோ பண்ணலாம். ஏன்னா நிலத்தில் வச்சு பார்த்தா வந்து கிட்டத்தட்ட JCP விட்டு பறைக்கிற ஆழத்துக்கு போயிடுறதுனால நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்ப இன்க்ரீஸாக இருந்துச்சு. ஸோ க்ரோ பேக்ஸ் வந்து இது செகண்ட் வச்சுருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டே ஒரு ஈல்டு எடுத்துட்டோம், நல்லா வந்தது. ஸோ க்ரோ பேக்ஸ் பார்த்திங்கன்னா திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம், திருப்பி அதிலே நம்ம க்ரோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஒரு சாம்பிளிங்க்கு வச்சுருக்கோம். பட் ரிசல்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. பட் இன்னுமே இதுக்கு வந்து இன்னும் R&Ds வந்து இதுக்கு தேவைப்படுது. இதுதான் நம்ம இந்த ரோஸ் வெட்டிவேர் வாட்டரோட ஹைட்ரோசோல் யூனிட்டு. இதிலிருந்து தான் வந்து நம்ம ஹைட்ரோசோல் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் பர்பஸில் யூஸ் பண்ணலாம். மெயினாக ஃபேஸ் மிஸ்ட்டாக யூஸ் பண்ணுறோம். நம்ம ஃபேஸில் ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணையில் உங்களுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ண ஃபீல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி பேக்ஸோட இல்லை நீங்கள் வீட்டிலே செய்கிற பேக்ஸோடையே கலந்து நம்ம டெய்லி ஃபேஸில் பண்ணையிலையும் ஓப்பன் போர்ஸில் இருக்க டர்ட் அண்ட் டஸ்ட்லாம் எடுத்து உங்களுக்கு நல்ல க்ளோ கொடுக்குங்க ஃபேஸுக்கு. சரி, ஓகேங்க மேடம். இது வெட்டிவேர் ரோஸ்ல மட்டும் தான் பண்றீங்களா இல்ல மத்ததுல எதுலயும் பண்ணீங்க? இல்லைங்க, நம்ம வெட்டிவேரும் ரோஸும் கலந்து ஒரே ஹைட்ரோசோலா தான் பண்றோம். அதுவே நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கறனால இந்த ஒரு வெரைட்டி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து அரப்பு ஷாம்பு எப்பவுமே பல்கா தான் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு எப்படி பண்றதுன்னு ஒரு ரெஃபரன்ஸ் காமிக்கிறதுக்காக ஒரு சின்ன பேட்சஸ்ல வச்சிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நீம். இது என்னன்னா ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த வேப்பிலையும் அதில் ஆட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆலுவேரா ஆட் பண்ணுவோம். இது அப்படியே பல்ப் ஜூஸாக எடுத்து ஆட் பண்ணுவோம். அது கூடயே மருதாணி ஆட் பண்ணுவோம். ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற ஃப்ரெஷ் ஜூஸ் தான் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையும் நம்ம இதில் ஆட் பண்ணுறோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் எதுக்கு அப்படின்னா நம்ம டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். கருவேப்பிலையுமே ஹேர் நல்லா திக்காக க்ரோ ஆகிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து அரப்பு யூஸ் பண்ணுறோம். அது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது ஒரு நேச்சுரல் ஃபோமிங் ஏஜென்ட், அது இல்லாமல் நல்ல கிளென்சிங் ஏஜென்ட்டும் கூட. ஸோ அப்படி இருக்கையில் அரப்பு தான் இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் ஆல் டுகெதராக சேர்ந்தது தான் நம்மளோட அரப்பு ஷாம்பு. ஸோ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய செட்டப் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதுக்கே நம்ம ஒரு பெரிய செட்டப்ஸ் இருக்கு. அது வந்து உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஷோ பண்ணுறோங்க. ஸோ உங்கள் ஃபார்ம் சுற்றி காமிச்சிங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூனிட்ஸ் எல்லாம் பார்த்தோம். பட் இருந்தாலும் இன்றைக்கி பெரும்பாலான ஒர்க் நடக்கல, இல்லைன்னா பரபரன்னு கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகேங்க மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வகையான ப்ராடக்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ யூனிக்காக கொண்டு வந்திருக்கீங்க. ஸ்டார்டிங்கில் இதோட மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிருப்பீங்களா? அது எப்படி நீங்கள் கண்டிப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் இனிஷியலாக என்ன வே சூஸ் பண்ணுறதுனே நம்மளுக்கு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்தது. ஸோ சோஷியல் மீடியா ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருந்ததுங்க எங்களுக்கு ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம வீட்டில் இருந்துகிட்டே டேரெக்டாக போய் ஆஃப்லைன் மார்க்கெட் பிடிச்சி பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஸோ எனக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணது வந்து ஸ்டில் வந்து டிஜிட்டல் தான். ஸோ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அந்த மாதிரியான வீடியோஸ் தான் ஸ்டில் நம்மளுக்கு இன்னுமே கஸ்டமர்ஸை வந்து நம்மளுக்கு டேரெக்டாக இருந்தாலும் சரி, இப்போ பல்க் போகிறதும் அவுட்டர் இந்தியா போகிறது எல்லாமே நம்மளோட த்ரூ டிஜிட்டல் தான்.
ஸோ அதுதான் நம்மளுக்கு மெயின் மார்க்கெட்டிங் சோர்ஸேங்க. சரி, ஓகேங்க மேடம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களோட டெலிவரி ஆப்ஷன்லாம் எந்த மாதிரி? இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாவே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நம்ம வெப்சைட் லிங்க் கீழே மென்ஷன் பண்ணுறோம், நீங்கள் அதில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணாலும் உங்களுக்கு த்ரூ போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அனுப்புவோம். எஸ்டி கொரியர்ஸ் அந்த மாதிரி கொரியர் ஆப்ஷன்ஸும் இருக்குதுங்க. சரி, ஓகேங்க மேடம். சரிங்க மேடம். ஸோ இன்றைக்கி வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நிறைய ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் வேர்ல்டில் நிறைய பேர் வந்து ஆர்கானிக்காக மாறிட்டு இருக்காங்க, அதாவது உடம்போட ஹெல்த்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் எல்லாம் மற்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டோம், இல்லைன்னா மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகேங்க மேடம். இந்த ஒரு பதிவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நன்றி. ஓகே.